வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மனோ எலக்ட்ரானிக்ஸ் கரூர் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி ஒரு கலைஞர் டிவி கஸ்டமர் உள்ள வந்து நெருப்பு பறக்குதுன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அவரே டேப் அடிச்சிருக்கிறாரு அந்த இடத்துல. ஸோ வாங்க அதையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கஸ்டமரே டேப் அடிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த இடத்துல ஸ்பார்க் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம இன்னும் ஆன் பண்ணி பார்க்கல. இப்போ நம்ம ஆன் பண்ணுவோம். ஸோ ஸ்பார்க் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பார்க் ஆகுது, சவுண்ட் கேட்கும்னு நினைக்கிறேன். கீழே ஃபுல்லாகவே எலக்ட்ரோ மேக்னட்டிக் வேவ் ஃப்ளக்சுவேஷன் இது. ஸோ இதெல்லாம் அடி வாங்கினா உங்களுக்கு டெத்து தான். போர்டில் வேறு என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படிங்கிறத பேசிக்காக நம்ம பார்த்துருவோம். மேலே பார்த்தாவே தெரிஞ்சிடும். ஸோ போர்டை வெளியே எடுத்துக்குவோம். ஸோ இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு கெப்பாசிட்டர் வந்து உங்களுக்கு வெடிச்சிருக்கிறது தெரியும், பார்த்துருக்கீங்க. இந்த இடத்துல ஒரு கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெடிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு இந்த இது வந்து வெடிச்சிருக்கு பாருங்க. ஸோ இது நல்லா இருக்கு. அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை கண்டிஷனில் தான் இருக்கு. அதே மாதிரி இதுவும் உங்களுக்கு படம் வந்து ஃபுல்லாக விரியாமல் ஓடுறதுக்கான காரணம் வந்து இந்த கெப்பாசிட்டர் தான். ஸோ இந்த கெப்பாசிட்டர் எல்லாம் உங்களுக்கு மாற்றி விட்டீங்கன்னா உங்களுக்கு பிக்சரில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹரிசாண்டல் லைன் எதுவும் உங்களுக்கு வராமல் இருக்கும். ரெண்டாவது ரெண்டு சைட்லேயும் பிளாக்காக வராமல் உங்களுக்கு இருக்கும் நண்பர்களே. ஸோ போர்டு ஃபுல்லாகவுமே டஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்து டஸ்ட்டை ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு என்னென்ன மெட்டீரியல் போயிருக்கோ அதை ஃபுல்லாமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கு போர்டுக்கு பின்னாடி வியூ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுதான். ஸோ போர்டு இதுவரையிலும் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து பார்க்கவே இல்லை, மிக தெளிவாக இருக்குது. இதான் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ எல்ஓடியை வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லெட்டை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். கம்பெனிலேருந்து வந்து அந்த லெக் வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப ட்ரை ஆயிரும். பழைய எல்ஓடி காயில் நம்பர் பாருங்க, BSc 2/01 TF 0126. ஸோ நம்ம பார்க்க வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த நம்பர் தான், BSc 240140 அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டிய நம்பர். ஸோ இப்போ வந்து இன்னொரு கிட்லேருந்து கழட்டின எல்ஓடி இது. ஸோ சேம் நம்பர், அதே நம்பர் தான். இதை நம்ம போட்டுட்டு செக் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ கிட்டில் ஏற்றிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மாட்டிட்டோம்.
ஸோ இப்போ ஆன் பண்ணுவோம், பார்ப்போம். ஸோ இப்போ வந்து ஸ்பார்க்கும் இல்லை, நீட்டாக இருக்குது. பிக்சர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக ஆன் ஆயிடுச்சு நண்பர்களே. தேங்க்யூ.